by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity. Mobile-based part-time job, perfect for students, homemakers, and job seekers. Use your free time to earn. No fixed hours. Work at your convenience. Just share and publish content. Simple tasks. No selling or no referral. Have a Facebook, Instagram, or YouTube account. You are already eligible. Earn daily income with instant payouts. Start from day one. Send your name and qualification on WhatsApp to 9442539 and get full details instantly. ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். கண்டென்ட் போஸ்ட் அண்ட் கண்டென்ட் பப்ளிஷிங் மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். ஒர்க் ட்ரைனிங் சப்போர்ட், குரூப் கம்யூனிகேஷன் சப்போர்ட், ஆல் லாங்குவேஜ் கஸ்டமர் லைவ் சாட் சப்போர்ட், முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ள முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி ஸ்கூல் ஆஃப் பிசினஸ் ஆர்கனைசேஷன் பிரைவேட் லிமிடெட். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வணக்கம், இது கிட்டு செலக்ட் ஸ்மார்ட் கிளாஸ். ஸோ இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நேம்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ் சவுண்டு. ஸோ ஒவ்வொரு பேர்ட்ஸும் கொடுக்குற சவுண்டுக்கு இங்கிலீஷில் என்ன நேம் சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். பேட். ஸோ பேட் கொடுக்குற சவுண்டுக்கு ஸ்க்ரீச் அப்படின்னு பேர். ஸோ பேட் ஸ்க்ரீச். சிக்கன்ஸ். சிக்கன் கொடுக்குற சவுண்டுக்கு கிளக் அப்படின்னு பேர். ஸோ சிக்கன்ஸ் கிளக். காக்ஸ். காக்ஸ் க்ரோ. க்ரோஸ். க்ரோஸ் கா. டக்ஸ். டக்ஸ் குவாக். ஈகிள்ஸ். ஈகிள்ஸ் scream. Robins. Robins chuckle. Sparrows. Sparrows chirp. Swan. Swan cry. Kites. Kites scream. Owls. Owls hoot. Ostriches. Ostriches chirp. Parrots. Parrots talk. Peacocks. Peacocks scream. Pigeons. Pigeons coo. So இதுதான் different sounds of அனிமல்ஸ், சவுண்ட்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ். ஒவ்வொரு பேர்ட்ஸும் எப்படி சவுண்ட்ஸ் கொடுக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். We'll meet in the next video. Thanks for watching. Please subscribe my YouTube channel, Kidu Select Smart Class. Thank you.